வெல்கம் டு சுவை ஸ்டுடியோ. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ப்ரான் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் சோம்பு போட்டுக்கிறணும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறணும். நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிறணும். அதில் அடுத்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டும் போட்டு தட்டி வச்சுருந்தேன், இடித்து வச்சுருந்தேன்னா இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதையும் சேர்த்து போட்டு வதக்கணும். இஞ்சி பூண்டு வதக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணும். அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சோம், கருவேப்பிலை போட்டுக்கிறணும். கருவேப்பிலை போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கடுத்து அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை எடுத்து நம்ம போட்டுக்கிற வேண்டியதான். தக்காளி போட்டாச்சு. இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறணும். கல்லுப்பு போட்டுருக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். அது வதங்கினதுக்கப்புறம் கல்லுப்பு போட்டுட்டேன், அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கிறணும். வதக்கினதுக்கப்புறம் இதோட காஷ்மீரி சில்லி, கொஞ்சம் மஞ்சத்தூள், சிக்கன் பொரிக்கிற பொடி இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். ஒன் சைடு ரசம் வச்சுருந்தேன், அது நுரக்கு போனால் அதை அமர்த்தியாச்சு. நெக்ஸ்ட்டு ப்ரான் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருந்தேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த வதக்கி வச்சுருக்கிறதுல ப்ரானை ஃபுல்லாக எடுத்து போட்டுறணும். நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு போட்டுறணும். போட்டுட்டு அதில் ஒரு கிண்டி விட்டுறணும். எல்லாம் நல்லா சேர்த்து வதங்குற மாதிரி கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதுதான். நல்லா வேகணும். இப்போ ப்ரான் தண்ணி விடும். தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை. இந்த இருக்கிற தண்ணியிலேயே அது விடுற தண்ணியிலே அது வெந்துடும். நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே ப்ரான் கிரேவி ரெடி. சாதம், ரசம், மிளகு ரசம்,